சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர வெண்மணி ஆண்முறை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்ற கற்பாய விநாயகனுடைய அருளாலும் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அறியவன் நிலவு லாவிய நீர்மலை வேணியன் அழகிய ஜோதி அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வழங்குவோம் என்ற சிவபாகனுடைய அருளையும் இந்த ரெக்க சமுத்திர பற்றி அனைவரும் பெற்று நன்றாக வாழ வேண்டும் என்று உங்க பொறுப்பான பாத கமலங்களினுடைய காரிக்கை ஆக்கிக்கொண்டு என் சார்பாகவும் என் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி கலந்த வழக்கை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தபம் செய்வார் தம் கர்வம் செய்வார், அவம் செய்வார் ஆசைப்பட்டு என்று சொல்வதை போல மக்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். சத்தியத்தை நாம் காத்தால் சத்தியம் நம்மளை காக்கும். பொங்கு பல சமயம் என்னும் நதிகள் எல்லாம் புகுந்து கலந்திட நிறைவாய் பொங்கு பொங்கும் கற்றுகளை காணாத கடலே, அன்பர் தங்கள் இளப்பரப்பி மையை சோடையெல்லாம் தரிக்கின்ற தருவே, பூந்தடமே யானை செங்கு முதல் மலரவல் மதியே, எல்லாம் செய்யவல்ல கடவுளே அந்த தேவை தேவை என்று எல்லாம் சேரக்கூடிய இடம் ஒன்று என்று சொல்லி சத்தியத்தை நாம் காக்க வேண்டும். ஒரு குட்டி கிளியாக ஒரு
ஆள் உள்ளோம் சோ அதனுடைய உண்மையான அர்த்தம். ஆள் உள்ளோம் சோ என்றால் ஆள் உள்ளே இருக்கிறார். ஆள் உள்ளோம் சோ அதுல இருந்து வந்ததா அந்த ஆளோளும் சோ. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்ற 7 திணையினுடைய அன்பின் 5 என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல கந்த பெருமான் வந்து குடிகொண்டு இருக்கின்ற நேரத்துல இந்திர ராகி பார்மேல் இன்பமுற்று இனிதி மேவி சிந்தையில் வைத்த சிவகதி அதனை சேர்வார். அந்தமில் அவுணர் அடல்கட முடிந்த செவேல் கந்தவேல் கந்த புராணத்தினை காதலித்து ஓதி கேட்பது. இந்திரராஜனுடைய பதவி இந்திரனுடைய பதவி இந்த கந்த புராணத்தை கேட்டாலே அந்த இந்திரனுடைய பதவி வைக்கக்கூடிய அந்த அத்தனை சுகங்களும் சிவகதி இறுதியா சேரும்னு கந்த புராணத்தை கச்சியப்ப சிவாச்சாரிய அருமையா சொல்லி வச்சிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அளவை வர்ணிக்கும் போது இந்த பெண்ணை பார்க்கும் போது பலன் மீது அமர்ந்திருக்கும் போது சிறுத்தேறி வரும் சிலையோ சிலை பூஜை ஒரு நிலையோ அழகின் கலையோ கலை மலரோ மணியின் ஒளியோ நில ஒளியோ சுகம் சுகம் திருத்தேறி வரும் சிலையோ திருத்தேறி வரும் சிலையோ அந்த பரணியில் இருக்கக்கூடிய வள்ளியினுடைய இதை கேட்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு? உனது விழியில் எனது பார்வை உலகை காண்பது இதயம் எழுது உணவில் எந்தன் கவிதை வாழ்வது உனது விழியில் எனது